ஸோ நான் விவேக் அஃபிஷியல் எஜுகேட்டட் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட். இன்றைக்கி சாக்கித் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் 12 years old ஸ்டூடெண்ட் சென்னையில் வந்து புது ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதாவது ஒன் ஹேண்டில் வந்து 3x3x3 ரூபிக்ஸ் கியூப் 100 ரூபிக்ஸ் கியூப் வந்து எவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ணுறாங்க அதோட சேலஞ்ச். ஸோ க்ரைட்டீரியா வந்து அந்த 100 கியூப்ஸ் வந்து ஒன் ஹேண்டில் வந்து 70 minutes சால்வ் பண்ணணும். பட் அவர் வந்து 56 minutesலேயே சால்வ் பண்ணி இன்றைக்கி ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் அஃபிஷியலாக என்ட்ரி ஆயிருக்காரு. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் தான் இன்றைக்கி நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். அதாவது காம்பினேஷன் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறைய இருக்குது. காம்பினேஷன் ஆஃப் ரெக்கார்ட் நிறைய இருக்குது. ஸோ ப்ரோட்டோகால் படி வந்து அவர் வந்து அந்த ஒன் ஹேண்டில் வந்து 70 minutesக்குள்ளே சால்வ் பண்ணணும். கரெக்ட். ஸோ அதுதான் வந்து அதோட க்ரைட்டீரியா. ஸோ அவர் வந்து அந்த 70 minutes கம்மியாக தான் எடுத்திருக்காரு. ஸோ 56 minutes எடுத்து இன்றைக்கி புது ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காரு. என் பேர் சாக்கித். இப்போ இந்த ஒன் ஹேண்டில் பண்ணுற ஐடியா வந்து ஃபஸ்ட்டு என் மாமா தான் க்யூப்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்னென்னு அதை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் இளைய ராம்சேகர் சாருக்கு வந்து அந்த கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி நான் வந்து இப்போது அவர் வந்து என்னை ட்ரெயின் பண்ணியிருக்காரு ஒன் ஹேண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஐ ஹவ் சக்ஸஸ்ஃபுல்லி டன் த ரெக்கார்ட் இன் 56 minutes. What's your next? Next I'm going to do a Guinness World Record soon.